இதான் டிஷ் வாஷர். ஓகே, இதை வந்து ஸ்டேஜ் மேலே வச்சிருக்கேன். இடமே இல்லைன்னு சொல்லிட்டு நான் வாங்காம இருந்தேன். மெய்டு இருக்காங்க நமக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு. பட் இந்த கோவிட் சினாரியோவில் அடிக்கடி மெய்டெல்லாம் நின்று போறதுனால நிறுத்திடுறோம் இல்லையா. ஸோ நம்மளே இவ்வளோ பாத்திரத்தையும் வாஷ் பண்ண வேண்டியதா இருக்கு. ஸோ அப்படி வாஷ் பண்ணாம கொஞ்சம் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறதுக்காக பரவாயில்லன்னு இந்த தடவை இங்கேயும் வந்து நாங்கள் டிஷ் வாஷர் வாங்கிட்டோம். அது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்றது நான் உங்களுக்கு யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன். இது 13 பிளேஸ். இது வந்து அதில் அந்த போடுற டேப்லெட் மாதிரின்னு சொல்லிட்டு லிக்விட் பதிலாக டேப்லெட் மாடலில் இருக்கிற சோப்பு மூடிட்டாச்சு. அவ்வளோதான். இதில் ஒரு லிக்விட் ஆல்ரெடி வந்து ஊற்றிருக்கோம் இதுக்குள்ளே. இப்போ இவ்வளோ வெசல்ஸும் அதில் 10 மான்னு நம்ம வைக்க போகிறோம். ஓகேவா. இதில் வந்து நான்ஸ்டிக் போட முடியாது, அந்த குக்கர் போட முடியாது. ஐ திங்க் ஈவன் அலுமினியம்லாம் சொல்கிறாங்க. பட் ஐ தாட் திஸ் டைம் நான் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதெல்லாம் தான் மெயினாக யூஸ் பண்ணிட்டு இருக்க கடாய். அதெல்லாம் போடலன்னா அப்புறம் டிஷ் வாஷர் வாங்கி என்ன அப்படின்னு சொல்லி போட்டு பார்ப்போம்னு நினச்சிருக்கேன். இதில் வந்து ஸ்பூன்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு தனியான ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே நம்ம ஸ்பூன்ஸு கரண்டிலாம் வச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் இதில் எடுக்க போகிறோம். தட்டு அதெல்லாம் 2 ட்ரே இருக்குது. ஸோ இதில் எப்படி எடுக்கலாம்ன்ற அவசியம் இல்லை. மைல்டாக ஐ திங்க் சும்மா அலசின மாதிரி நான் ஃபில் பண்ணிட்டேன் எல்லாத்தையும். ஸ்விட்ச் ஆன் பண்ணியாச்சு. வாவ், சூப்பராக வாஷ் பண்ணி வந்து விட்டது. மேல இருக்கிறது பாருங்க. ஏ வாவ், சூப்பர். ஸ்பூன் எல்லாம் இதுக்குள்ள வச்சது. ஓகே, இட்ஸ் நைஸ். பால் பாத்திரம்லாம் நான் வந்து அப்படியே கீழே பால் பிடிச்சதோட போட்டேன். லெட் மீ சி எப்படி இருக்குன்னு. வாவ், ஆக்சுவலி இப்போ கீழே வந்து நான் பால் பாத்திரம்லாம் நல்லா பிடிச்சிருந்தது. அது அப்படியே போட்டிருந்தேன், நல்லா வந்திருக்கு. அப்புறம் வந்து டீ பாத்திரம், டீயை வந்து ரொம்ப கழுவாமல் தேய்க்காமலே போட்டிருந்தேன். ஸோ இட்ஸ் கம் அவுட் லைக் திஸ். ஸோ ஸ்க்ரப் பண்ணாமல் போட்டாலும் இந்த அளவுக்கு வந்துடுது. இதுக்கு மேலே நீங்கள் எதாவது ஸ்க்ரப் பண்ணிக்கணும்னா பண்ணிக்கோங்க. நல்லா அடி பிடிச்ச பாத்திரம் இது, அதனால. ஸோ அதர் நார்மல் மில்க் கேன் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். மில்க் எல்லாம் காய்ச்சி ஒட்டிலாம் இருந்துச்சு ஏடெல்லாம். ஆனால் கூட அதெல்லாம் இல்லை. இப்போ நல்லா சூப்பர் ஆகிட்டு வந்திருக்கு. ஸோ அதுதான். வேற என்ன, நான் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அலுமினிய கடாயெல்லாம் போட்டுருக்கேன். ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை, நல்லா தான் வந்திருக்கு. ஆக்சுவலாக அலுமினியம்லாம் போடக்கூடாது அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. இது கலரில் மாறி இருந்தாலும் ஓகே நினச்சி நான் போட்டு பழக ஆரம்பிச்சிட்டேன். லெட் இட் பி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோதான் ஐ திங்க். ஆனால் இந்த மாதிரி அலுமினிய சட்டி போட்டிங்கன்னா கலர் இப்படி மாறும், கொஞ்சம் பிளாக்கிஷ் ஆன மாதிரி மாறுது. ஆனால் நான் அது எனிவே நம்ம யூஸ் பண்ணுற கடாய் தானேன்னு சொல்லிட்டு ஐ ஸ்டார்டட் யூஸிங் இன் திஸ். பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. எஸ், ஓகேப்பா, சூப்பராக ஒர்க் ஆகுது அண்ட் ரியலி வெரி யூஸ்ஃபுல். இதெல்லாம் நம்ம கழுவி இதெல்லாம் தொடச்சி உள்ளே வைக்கிறதுக்கு இது டெஃபினட்டாக நல்லா யூஸ் ஆயிருக்கு. ஓகேவா. ஸோ நான் இதை வந்து உங்களுக்கெல்லாம் சஜஸ்ட் பண்ணுறேன், ரெக்கமெண்ட் பண்ணுறேன்.